ஆக்சிஜன். இது நம்ம பூமியில் இருக்கிற வாயுக்கள்லேயே 21% கலந்துருக்கு. மிச்சம் 78% நைட்ரஜனும் 1% அதர் கேஸஸ், அதாவது கார்பன் டை ஆக்சைடு அண்ட் வாட்டர் வேப்பர்ஸ். ஆனால் நமக்கு வெறும் 16% ஆக்சிஜனே போதுமானது இந்த கார்பன் கம்பெக்ஷனை நடக்க வைக்கிறதுக்கு. அதனால தான் காட்டுத்தீ ஏற்படும் போது கூட அதை அழிக்கிறது நமக்கு ரொம்ப அசாத்தியமான விஷயமா இருக்குது. இந்த ஆக்சிஜனையும் சாலிட் ஃபியூலையும் பேர்ன் பண்ணி தான் ஒரு கைனட்டிக் எனர்ஜியை நம்ம க்ரியேட் பண்ணி ஜெட் இன்ஜின்ஸில் நம்ம புவியீர்ப்பு விசைக்கு எதிராக ட்ராவல் பண்ணி அவ்வளோ ஸ்பீடாக நம்மளால் போக முடியுது. ஆனால் ராக்கெட் இன்ஜின்ஸில் ஸ்பேஸில் எப்படி இந்த கார்பன் கம்பெக்ஷன் நடக்குதுன்னு தெரியுமா? அதாவது அங்கே தான் ஆக்சிஜனே இல்லையே. இங்கேருந்து எர்த் அட்மாஸ்பியர் போகிற வரைக்கும் ஓகே. ஆனால் ஸ்பேஸில் கிட்டத்தட்ட இருக்க ஹைட்ரஜன்லேயே மில்லியனில் ஒரு பங்கு தான் ஆக்சிஜனே இருக்குது. பாசிபிளி நம்மளால் ஃபியூல் அங்கே எரிய வைக்கவே முடியாது. அப்புறம் எப்படி ராக்கெட் இன்ஜின்ஸ் ஸ்பேஸில் ஒர்க் ஆகுன்னு தெரியுமா?